கோவம் வந்துச்சு சுற்றி இருக்கவங்களாம் தெரிச்சு ஓடுவான். ஆனால் ஒன்று சார், இந்த புறாங்க கூட இருக்கும்போது மட்டும் அவனுக்குள்ளே இருக்கிற வேற ஒரு சைடு தெரியும் சார். டக்குன்னு சவுண்ட் ஆகிடும். எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாட்டுப்புறா பண்ணிக்கு தான் வந்திருக்கோம். ஒரு நாட்டுப்புறா வளர்க்குறதுல ரொம்பவே ஆர்வப்பட்டு இந்த ஊரில் இளைஞர்லாம் இருக்காங்களாம். அதை பற்றி இந்த வீடியோவில் முழு விவரத்தோடு பார்ப்போம். இந்த நாட்டுப்புறாவில் உங்கள் பல பேர் பல விதமான கேள்விகள் இருக்கும். அதை இந்த வீடியோவில் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனில் ஆல் அமைக்கிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டுப்புறா வளர்ப்பு எப்படி, இது வந்து பிஸ்னஸ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற இந்த முழு விவரத்தை இந்த வீடியோவில் அன்னைட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பேர், எந்த ஊர்னே? என் பேர் வந்து லாரன்ஸ் யோகராஜனே. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா பாட்டாக்குளம் கிராமத்தில் இந்த மாதிரி நாட்டுப்புறா வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம், வளர்ப்பு. உங்களுக்கு இப்போ புறான்னு எடுத்துக்கிட்டால் ஃபேன்சி, முஸ்கி அந்த மாதிரி இருக்கையில் நாட்டுப்புறா எதுக்கு வளர்க்குறீங்க? சின்ன பிள்ளையிலேருந்தே நான் அந்த நாட்டுப்புறா வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அதிகமாக. இதிலே எனக்கு ஆர்வம் அதிகனால மெயின்டெனன்ஸ் கம்மி, இதையே நான் வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன் சின்ன பிள்ளையில். வேறு இதிலே எனக்கு கொஞ்சம் ஆர்வம் வரல ஆர்வம் இல்லை. எத்தனை வருஷம் அந்த மாதிரி அப்போ வளர்த்துக்கிட்டு இருக்கீங்கண்ணே? நான் ஒரு 8 படிக்கும் போதுலேருந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேனே, சின்ன பிள்ளையிலேருந்து. சின்ன பிள்ளை? ஆமாங்கண்ணே. எல்லாமே நம்மகிட்ட விற்பனைக்கு தான். புறா விற்பனைக்குனா எந்த மாதிரி விற்பனை? குஞ்சு வந்து விற்பனை பண்ணுறீங்களா? இல்லை உங்களுக்கு எப்படி கேட்டாலும் கொடுப்போம். புறா வந்து குஞ்சாக கேட்டாலும் குஞ்சே கொடுத்துருவோம், பெரிய புறாவாக கேட்டாலும் பெரிய புறாவே கொடுத்துருவோம். இப்போ உணவு முறை அப்படின்னு போயிட்டா எந்த மாதிரி உணவு முறை பண்ணுறீங்க புறாவுக்கு ஃபீடு? உணவு முறை வந்து அரிசியை தவிர நம்ம இந்த கோதுமை, கம்பு, மக்காச்சோளம் அரைச்சி போகிறது இந்த மாதிரி பண்ணுவாங்க. இல்லைண்ணே, ஃபேன்சி புறாவுக்கு வந்து அரிசி கொடுக்குறத நான் பார்த்துருக்கேனே, இல்லை ஏன் இந்த மாதிரி சொல்கிறீங்க? அரிசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளைமேட்டுக்கு 1.5 நேரம் ஒத்துக்கிறாது. சளி அதிகமாக வரும், சளி பிடிக்கும். புறாக்களுக்கு வந்து நம்ம முட்டை கரு விடுறதுல அது வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். அந்த தன்மை வந்து கருவுற தன்மை வந்து பெண் புறாக்களுக்கு கம்மியாயிரும். ஒரு நாட்டு புறா எத்தனை முட்டை வரையும் போடும்னே? புறாவை பொறுத்தளவு எந்த புறாவாக இருந்தாலும் ரெண்டு முட்டை தானே போடும். அதிகமாக முட்டை போடாதுண்ணே, 2 முட்டை தான். இப்போ நீங்கள் வச்சுருக்கிறது நாட்டுப்புறா அப்படின்னு சொல்கிறீங்க, நம்ம நாட்டுப்புறா அப்படின்னு சொல்கிறீங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது இது நம்ம நாட்டுப்புறாதே அப்படின்னு? ஃபேன்சி பார்த்தீங்கன்னானே உங்களுக்கு கொண்டை இருக்குது, சடக்கால், மயில் இருக்குது. இந்த மாதிரி எந்த ஒரு அடையாளமே இல்லாமல் இருக்கிறதா நாட்டுப்புறா. இதை பார்த்தாலே இதில் அடையாளம் எதுவுமே இல்லாமல் பார்த்தாலே தெரிஞ்சிடும் இதான் நாட்டுப்புறா அப்படின்னு. புறா வளர்க்குறதுல நல்லதா கெட்டதா? புறா வளர்க்குறதுல வந்து நம்ம சாஸ்திரம், சம்பிரதாயம், நல்லது கெட்டது இதெல்லாம் பார்க்க முடியாதுண்ணே. நமக்கு இப்போ நல்ல இடம், வேறையாக இடம் இருந்துச்சுன்னா வீட்டிலேயே கூட வளர்க்கலாம். வீட்டில் குழந்தைகள் இந்த மாதிரி எது இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்ஃபெக்ஷன் ஏற்படும். பாம்பு வரும், திடீர்னு அந்த எச்சத்துக்கு வாடகைக்கு பாம்பு வரும், பூனை வரும். பூனை வந்தால் ரொம்ப புறா கலவரப்படும். வீட்டு பக்கம் இப்போ நம்ம கிராமத்தில் பார்த்திங்கன்னா வீட்டு பக்கம் நிறையா பூனை வளர்ப்பாங்க. அதனால் நம்ம வீட்டில் வளர்க்குறத தவிர்த்துட்டு காட்டில் இந்த மாதிரி நம்ம இடம் இருக்கிறதுனால காட்டில் வளர்த்துக்கிறோம். ப்ரீடிங்லாம் எப்படிண்ணே பண்ணுவீங்க? ப்ரீடிங் நம்ம வாங்கிட்டு வரும்போது குஞ்சு பொறிக்கும் போதே ஆண் ஒன்று பெண் ஒன்று இருக்கும், அதுவாக ஜோடி சேர்ந்துக்கிறோண்ணே. அப்படி ஜோடி சேரலைன்னா நம்ம ஆண் பார்த்து பெண் பார்த்து நம்மளாக சேர்த்துக்கணும். ஆமாம், இந்த அழகை பார்த்து ஊசியாக இருந்தால் பெண்ணும், தட்டையாக கொஞ்சம் மூக்கு தட்டையாக இருந்தால் இந்த நீங்கள் வச்சுருக்கீங்களே இது வந்து பெண்ணுண்ணே. ஆமாம், அழகு இப்படி வந்து ஊசியாக வருதா, வரும்போது கீழே வந்து லைட்டாக வளர்ந்துருக்கும். ஆண் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே இருந்தே தட்டையாயிரும், இப்படி தட்டையாக வந்துடும். அதை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சிடும். அனுபவத்திலே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். புறா வந்து விற்பனை பண்ணுறதாக சொல்கிறீங்களே, டெலிவரி பண்ண முடியுமா? நம்ம வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்ணி கேட்டால்? நல்ல கேள்விண்ணே. நம்மகிட்ட வந்து இப்போ புறா வந்து டெலிவரி பண்ணுற மாதிரி எல்லாம் இல்லைண்ணே. எதுவும் உங்களுக்கு தேவைன்னா எங்கள் நம்பர் கொடுக்கேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்களே வாங்கிக்கலாம். வேணுங்கிறவங்க நேரில் வந்து வாங்கிக்கலாம். நம்ம கலசலிங்கம் காலேஜ் தெரியுங்களா, கிருஷ்ணன் கோவிலேருந்து நேராக நம்ம ஊர் ஒரு 3 கிலோமீட்டர் தான். இங்கே வந்து தினேஷ் தோப்பு அப்படின்னு கேட்டாலே எல்லாருக்கும் தெரியும். அங்கே பண்ணைன்னு கேட்டாலே அங்கே வந்து நீங்கள் கேட்டாலே ஊருக்குள்ளே வந்தாலே சொல்லிடுவாங்க. ஒரு ஜோடி நாட்டுப்புறா எத்தனை ரூபாண்ணே? நம்ம 300 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்ண்ணே. 300 ரூபா ஸ்டார்டிங்னா எந்த மாதிரி கேட்டகரி வந்து எப்படி? கேட்டகரி இப்போ நீங்கள் ஆமாம், பட்டா வந்து 300 ரூபா கொடுக்கலாண்ணே. பெரிய புறானா 350 400. புறாக்க வந்து ஒயிட்டு கலரை பொறுத்துனே ரேட்டு வந்து.
இப்போ ஒருத்தவங்ககிட்ட வந்து ஒரு புறா இருக்குது, இன்னொரு புறா வாங்கி ஜோடி சேர்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு புறா மட்டும் தர முடியுமா? ஒரு புறா மட்டும் நீ கேட்குறது நல்ல கேள்வி தான். ஒரு புறா மட்டும் கொடுக்கலானே, நம்மகிட்ட வந்து எக்ஸ்ட்ரா ஏதாவது இருந்தால் கொடுக்கலாம். நம்ம வந்து ஒரு ஜோடியை பிரித்து நம்ம வந்து கொடுக்க மாட்டோம். ஏதாவது எக்ஸ்ட்ரா நம்மகிட்ட வந்து ஒரு ஆண் மட்டும் தனியாக இருக்குது, பெண் மட்டும் தனியாக இருக்குது அப்படின்னா நம்ம கொடுப்போம். இப்போ ஒரு கேஜ் செட்டப் பண்ணணும்னா எந்த மாதிரி, மொட்டை மாடியில் வச்சு பண்ணுறது நல்லதா இல்லை ஒரு ரூமுக்குள்ளே வச்சு பண்ணுறது நல்லதா? மொட்டை மாடியில் ரூமில் அந்த உங்கள் இது வந்து காட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்க, அது எதில் நல்லது? காட்டுக்குள்ளே நம்ம ஆப்பிள் பெட்டி இருக்குது, ஆப்பிள் வரும் அந்த பாக்ஸை வாங்கி எங்களால் முடிஞ்ச அளவு நானாக அடித்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆமாம், கூண்டு வாங்குறவங்க வாங்கி வளர்ப்பாங்க, முடியாதவங்க இந்த மாதிரி பெட்டி வச்சு அடைச்சி வளர்க்குறது பெஸ்ட்டு. என்ன கேட்டால் இதுதான் பெஸ்ட்டு. சிம்பிளாக இருக்கும், நம்ம அமௌண்ட்டு பட்ஜெட்டு எல்லாமே கம்மி, அதுக்குள்ளே நம்ம பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டத்துக்கு பண்ணிக்கலாம். இந்த பெட்டியை தூக்கி இங்கிட்ட எடுக்கலாம், இதை தூக்கி இங்கிட்டு மாற்றி வச்சுக்கலாம், அந்த மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு வச்சுக்கலாம். ஒரு ஆப்பிள் பெட்டியில் எத்தனை ஜோடி வரை வைக்கலாம்? ஒரு ஆப்பிள் பெட்டியை 2ஆக பிரித்து 2 அடைக்கலானே. ஒரு ஆப்பிள் பெட்டியில் 2 ஜோடி வைக்கலாம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க வந்து புறா வளர்ப்பாங்க, அவங்களுக்கு வந்து புறா வளர்க்குறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாமா? தாராளமாக கேட்கலானே. எப்போனாலும் எல்லாமே தெரியும். எப்போனாலும் ஓரளவு தெரியும், நல்லா தெரியும், எப்போனாலும் சொல்லலாம். நாட்டுப்புறா மட்டும்தான் தெரியுமா இல்லை ஃபேன்சிக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? நாட்டுப்புறா மட்டுமே. நாட்டுப்புறா ஃபேன்சினாலும் கேட்டால் தகவல் சொல்லுங்க, நான் தெரிஞ்சால்கிட்ட நான் கேட்டு சொல்லிடுறேன். அதே மாதிரி ஃபேன்சி வேணும்னாலும் வாங்கி கொடுத்துடலாம். உங்கள்கிட்ட இருக்குது, வாங்கி கொடுத்துடலாம். நம்ம அண்ணன் வளர்க்காங்க, தெரிஞ்சவங்க வளர்க்காங்க, வாங்கி கொடுத்துடலாம். புறாக்கு நோய் வருமானே, அதை எந்த மாதிரிலாம் தடுப்பீங்க? நம்ம உயிரினங்கள் எடுத்துக்கிட்டாலே பறவைகள், விலங்குகள் எல்லாத்துக்குமே இன்ஃபெக்ஷன் வரத்தானே செய்யும். அதை நம்ம எந்த வழியில் தடுக்கணுமோ அந்த முறையில் தடுத்துடணும். இப்போ நம்ம கூண்டை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிடுவோம். நீட்டாக க்ளீன் பண்ணி வைக்கிறதுனால நமக்கு எந்த நோயும் வர்றதில்லை. அப்படியே அந்த நோய்கள் வந்தாலுமே, இந்த தலைச்சுத்து, அம்மை அந்த மாதிரி வந்தாலுமே அந்த புறாக்களை தனியாக கையாளுவோம். தனியாக வந்து அதுக்கு வந்து ஒரு ரூம் ரெடி பண்ணியிருக்கோம், அதில் வச்சு நாங்கள் தனியாக அதை வந்து கிளியர் பண்ணி ரெடி பண்ணி. இப்போ புறா பண்ணை, இந்த நம்ம வீடியோ பார்த்து புறா பண்ணை வைக்கணும் அப்படின்னு ஆர்வப்படுறவங்க எத்தனை புறா வச்சு அந்த பண்ணையை ஆரம்பிக்கலாம்? நீங்கள் ஒரு 4 ஜோடியிலேருந்து ஆரம்பிக்கலாண்ணே. 8 புறாலேருந்து ஆரம்பிக்கலாம் தாராளமாக. இப்போ புறா வந்து அந்த மாதிரி வைக்கிறவங்களுக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கும், ஒரு நோய் வந்தால் டக்கு டக்குன்னு பரவி எல்லா புறாக்குமே வந்துடும் அப்படிம்பாங்களே, அதை பற்றி? நான் சொன்ன மாதிரி தானே, நம்ம கூண்டை சுத்தமாக வச்சுக்கிட்டாலே எந்த நோயும் நம்ம கிட்ட அண்டாது, பக்கத்தில் வராது. அப்படி நோய் வந்தாலுமே நம்ம அதுக்கான மருந்து, மெடிசன் இருக்குது, நாட்டு மருந்துகளும் இருக்குது. நம்ம அதுக்கான ஆள்கிட்ட கேட்டு நாட்டு மருந்துகள், நமக்கு இந்த தாத்தா சொல்லுவார், இந்த மாதிரி அம்மையெல்லாம் போட்டால் மஞ்சப்பொடி, வேப்ப இலை எல்லாம் அரைச்சி எண்ணெய் எல்லாம் சேர்த்து போடுறா சரியா போகும் அப்படி மாதிரி அந்த பழைய மாட்டு மருத்துவ முறையிலே நான் அது வரைக்கும் சரி பண்ணிட்டு வரேன். இன்னும் இங்கிலீஷ் மெடிசனுக்கு எதுவும் போகல. நம்ம வந்து உங்கள் கேஜி செட்டப்போ எங்களுக்கு காமிக்கிறீங்களா? வாங்க பிரதர், பார்க்கலாம். இதே உங்கள் கேஜி செட்டப்பானே? ஆமாண்ணே, இதான் நம்ம கேஜி செட்டப்பு. ஆப்பிள் பெட்டி இதுதானா? இதுதானா ஆப்பிள் பெட்டி. ஒரு பெட்டி எத்தனை ரூபான்னு? இது நம்ம பெட்டி 5 ரூபா 10 ரூபா. நம்ம வாங்குற கடைகளை கொடுத்து 10 ரூபா தானே. எங்கே வாங்குறதுண்ணே கடை? நம்ம பழக்கடைகளில் கேட்டாலே கிடைக்குண்ணே. ஆப்பிள் பெட்டி கிடைக்கும், பழக்கடையில் கேட்டாலே ஆப்பிள் பெட்டி. இந்த கேஜி செட்டப்புக்கு உங்களுக்கு எத்தனை ரூபா வந்துச்சு? நமக்கு ஒரு 1000 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளேயே இருந்துச்சு. 1000 ரூபாக்குள்ளேயே இருந்துச்சு எல்லாமே. இப்போ புறா எத்தனை புறா வரையும் வச்சுருக்கீங்க? நான் இதுக்குள்ளே நம்மகிட்ட ஒரு 100 புறா வரைக்கும் இருக்குது. நம்ம பிரதர்கிட்ட ஒரு 250 புறா வரைக்கும் அவங்க வளர்க்காங்க. மொத்தம் உங்கள்கிட்ட 350 புறா இருக்குது. 350 புறா இருக்குது. குஞ்சுலாம் இருக்கானே? இப்போ தான் குஞ்சு பொரிச்சிருக்கு. மேலே காமிங்க. இது பொரிச்ச குஞ்சுக்கு பிரதர். எத்தனை நாள்? இது ஒரு 10 நாள் குஞ்சு, 20 நாள் குஞ்சு. உங்கள்கிட்ட இந்த மாதிரி எத்தனை குஞ்சுங்க இருக்குது? இது மாதிரி நம்மகிட்ட இப்போ இதுதான் பொரிச்சு, மற்ற எல்லாமே பொரிச்சு வெளியேற்றி கொடுத்தாச்சு, விற்பனை பண்ணியாச்சு. இது பொரிச்சு எத்தனை நாள்ல பறக்க ஆரம்பிக்கும்? கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் ஆகிடும். இது வந்து அடை காத்துக்கிட்டு இருக்கு இந்த கூட்டில்? ஆமாம், அந்த கூட்டில் இப்போ அடை காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு வாரம் ஆகுது. குஞ்சு இருக்கா? தெரியுதா? ஆமாண்ணே. ஒரு 2 தான் பொரிக்கும் அப்போ ஒரு புறா? ரெண்டு குஞ்சு தான், 2 முட்டை 2 குஞ்சு தான். அங்கே நிற்கிற அந்த புறா வந்து பறக்கிற ஸ்டேஜ். இன்னும் அது ஒரு 2 நாளில் பறந்துடும். அது பக்கத்தில் இந்த மேலே போகிறது வந்து தாய். நீங்கள் வந்து வெயில் அடிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி பந்தல் மாதிரி போட்டிருக்கீங்களாண்ணே? தகரத்துக்கு கீழே புறாக்களுக்கு வந்து ஹீட் அதிகமாக ஆகக்கூடாதுண்ணே. ஹீட் இருந்தாலே குஞ்சு பொறிக்கிற தன்மை வந்து அதிகமாக, முட்டை ஒரு நாளாக பூமுட்டையாக போயிடும். அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி போட்டு வெயில் இல்லாத இடத்துல வளர்க்குறது ரொம்ப பெஸ்ட்டு.
இப்போ ஒரு முட்டை பொரிச்சு ஒரு குஞ்சு பொரிச்சிருச்சுன்னா அடுத்து எத்தனை நாள் ஆகும் அது மறுபடியும் முட்டை போட்டு குஞ்சு பொரிக்க? அதான் அந்த 40 நாள் அந்த குஞ்சு வெளியேற்றிருச்சுன்னா அடுத்து ஒரு 10-20 நாள் அது பருவத்துக்கு வந்து அடுத்த 10-20 நாள் வெரைட்டி முட்டை